வணக்கம் வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் உங்கள் சௌந்தர்யதமும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சளி முறிவதற்கான ஹோமில் நம்ம செய்யக்கூடியது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோன்னா பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு வச்சு ரசம் எடுத்து வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி ரசம். இதில் நம்மளுக்கு நம்ம எவ்வளோ நம்மளுக்கு தேவைங்கிற அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நம்ம ரசம் வச்சு குடிச்சிட்டு வரும்போது நம்ம நெஞ்சு சளி இருக்கும் பார்த்திங்க ஃப்ரெண்ட்ஸ், அது முறின்னு சொல்லுவாங்க. வாரம் நம்மளுக்கு நாட்டுக்கோழி கிடைக்கும்போது நம்ம இந்த மாதிரி ரசம் வச்சு அதை மூட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம குடிச்சிட்டு வரும்போது நெஞ்சு சளி கண்டிப்பாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். இது சளிக்கு நல்ல ஹோம் ரெமெடி. இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்கள் சௌந்தர்யதமும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.